கார்த்திக் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து தொடர்ந்து உங்கள் ஆதரவு வந்து கண்டினியூஸாக வந்துட்டாங்க. தீபா வந்து ரொம்ப நினச்சி சந்தோஷப்பட்டு இருக்காங்க, வெக்கப்பட்டு இருக்காங்க. கார்த்தியை நினச்சி காரில் வந்து கேட்டாங்களே, நான் ஒரு பொண்ணை தான் பார்த்துட்டு இருந்தேன், அந்த பொண்ணு வந்து சாப்பிடாம என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தி என்ன பார்த்ததை அப்படியே மன மகிழ்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறத எல்லாத்தையும் கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்ன இவங்க தனியாக உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்க, வேறு ஏதோ காரணம் இருக்குமோன்னு சொல்லி வெக்கப்பட்டுட்டே கார்த்தியும் வராங்க. என்ன தீபா இங்கே தனியாக உட்காந்துட்டு இருக்கீங்க? இல்லை சார், இங்கே காற்று வாங்கலான்னு வந்தேன்னா அப்படியே சந்தோஷமாயிடுச்சு, அதனால தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஓ, காற்று வாங்குறதுலாம் உங்களுக்கு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்களா? ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போக பார்க்குறாங்க நம்ம கார்த்தி. அப்போன்னு பார்த்து நிப்பாட்டுறாங்க நம்ம தீபா. சார், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அந்த சந்தேகத்தை மட்டும் தீர்த்து வைப்பீங்களா? நான் இந்த வீட்டில் நல்ல மருமகளாக இருக்கணும், நான் எந்த விதமான கேவலமான வேலையிலையும் குறுக்கு வேலை பண்ணியும் இந்த வீட்டுக்கு வரலன்னு சொல்லி நிரூபித்து காட்டணும்னு சொல்லி ஏகப்பட்ட பேரை வந்து சொல்ல வச்சேன். ஆனால் யாருமே இங்கே வந்ததுக்கப்புறம் மாற்றி மாற்றி தான் சொன்னாங்க. சிவா கூட அது மாதிரி சொல்ல. சிவா எப்படி சார்? நான் எத்தனையோ வாட்டி அழுது கேட்டிருக்கேன் சார், அப்போ கூட சொல்லாத சிவா, நீங்கள் கேட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லா உண்மையும் சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலேங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம தீபா அவசியம் தெரிஞ்சுக்கணுமான்னு கேட்குறாங்க. ஆமாம் சார், அது தெரிஞ்சுக்கலன்னா என் மண்டையே வந்து ஏதோ ஒரு மாதிரி ஆயிடுது சார், சொல்லுங்கள் சார், அதை யோசிச்சுட்டே இருக்கேன். இப்போதைக்கு உங்கள் மனநிலைமை எப்படி இருக்குது? எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு, அபிராமியமாக என்னை ஏற்றுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை க்ரியேட் ஆகிருக்கு. அவங்களால இனிமேட்டு என்ன வெளியில் போக சொல்ல முடியாது, அது வரைக்கும் சந்தோஷம். அப்புறம் என்ன, அதை மட்டும் நினச்சிக்கிட்டு இருங்க, எப்போ உங்களுக்கு தெரியணுமோ அப்போ தெரிஞ்சால் போதுங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிட்டு போகிறாங்க. ஐஸ்வர்யா இதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு ஒரு பால் எடுத்துகிட்டு அபிராமிய மனசை கலைக்கிறதுக்குன்னே அவங்க ரூம் பக்கம் போகிறாங்க. அத்தை, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். தேவையில்லாமல் நீ என் ரூம் பக்கம் வராதுன்னு சொன்னலன்னு சொல்லி எச்சரிக்கிறாங்க நம்ம ஐஸ்வர்யாவை. என்ன கதை இப்படி போகுது? தீபாவை வீட்டை விட்டு துரத்துவாங்களோ இல்லையோ, என்ன துரத்திடுவாங்க போல இருக்கு. கார்த்தி வந்து மிகப்பெரிய பிழை பண்ணிட்டாங்க, தர்மலிங்கம் விழிச்ச வலையில் சிக்கிட்டாங்க. இப்போ இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்களா, 15 லட்ச ரூபா கிட்ட. ஆமாம், செலவு பண்ணியிருக்காங்க. அது ஃபுல்லாக வந்து கார்த்தி வாங்கி கொடுத்த காசு தான். அவங்கள்ட்டேது அவ்வளோ பெரிய காசு, இதெல்லாம் எனக்கு தெரியும். நம்ம குடும்பத்தை வந்து மொட்டை அடிக்கணுன்னே அவங்க வந்து கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க. ஏதோ உங்கள்கிட்ட சொல்லணும் போல் தோணுச்சு, அதனால தான் சொன்னேங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. பேசிட்டு அவங்க மட்டும் கடந்து போயிடுறாங்க. இப்படியெல்லாம் நடக்குதாங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமியம்மா அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிகிற மாதிரி தெரியுது. அப்போன்னு பார்த்து தர்மலிங்கம் வந்து பேசுகிறாங்க. இனிமேட்டு உன்னோட எதிர்காலம் எல்லாம் ஓஹோன்னு இருக்க போதுமா, நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. இந்த வீட்டில் உனக்கான அங்கீகாரம் இன்றைக்கி ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அபிராமியம்மா உனக்கு தரதான் போகிறாங்க. ஆமாம்ப்பா, இத்தனை நாளுக்காக இதை நான் காத்துக்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி நடக்கும்னு நான் எதிரே பார்க்கல. நம்ம வாழ்க்கையில் அப்படி தான், நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருந்தால் கடைசியில் எதிர்பார்க்காத நேரத்தில் ஏதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து நல்லது நடக்கும். அதுவும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய உதாரணமாக இருக்குது. சினிமா ஃபங்க்ஷனுக்கு ரெடியாகிற வெளியே போகிறோன்னா அவங்க வந்து கிட்ட அழகாக வந்து மேக்கப் போட்டுட்ருக்காங்க. ஃபங்க்ஷன் வந்து கோலாகலமாக வந்து கொண்டாடுறதுக்காக கோயிலில் தான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் செஞ்சிட்ருக்காங்க. தீபாவோட சொந்தம், அதே மாதிரி கார்த்திக் ஃபேமிலியோட சொந்தக்காரங்க எல்லோரும் வந்து ஃபங்க்ஷன் கலந்துக்கிறதுக்காக அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. மைதில் வந்து தீபா மேக்கப் போடும்போது வந்து கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. தீபா என்ன அழகாக க்யூட்டாக இருக்க போல இருக்கு, ஏன் என்னை வெக்கப்படுற மாதிரி பேசுகிறீங்க? பின்ன தீபானாலே வெக்கம் தானே, நீ எவ்வளோ தெரியுமா கண்ணுக்கு லட்சணமாக இருக்குன்னு சொல்லி மூக்கு இப்படி இருக்குது, காது இப்படி இருக்குது, நெத்தி இருக்குன்னு ஒன்று வர்ணித்து பேசிகிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் உங்களுக்கே ஓவரா இல்லை? இதே மாதிரி பண்ணிங்கன்னா கையை வந்து கிள்ளி போடுவாங்கிற மாதிரி அந்த இடத்துல ரொமான்டிக்காக பேசுகிறாங்க. என்னது கையை கிள்ளுவியா? இதெல்லாம் உங்கள் கார்த்திக்கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காதுன்னு சொல்லி வம்பளுக்குறாங்க. ஒரு பக்கம் மீனாட்சி இதெல்லாம் கேட்டுட்டு, அச்சச்சோ, எப்போதும் வந்து நீங்கள் 2 பேர் இருக்கிற குணத்துக்கு சண்டை போட்டுட்டு இருப்பீங்க, ஆனால் இப்போ ரொம்ப அன்பாக பாசமாக வந்து மாறிட்டீங்க. அதெல்லாம் ஒரு காலம், ஆனால் இப்போ என் வாழ்க்கையில் ஃபுல் அண்ட் ஃபுல் தீபா இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாதுங்கிற மாதிரி மைதில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நானும் தீபாவுக்கு வந்து அம்மா ஸ்தானத்தில் இருந்து தான் எல்லா நல்ல காரியம் செஞ்சிட்ருக்கேன். அப்பாப்பா, நீங்கள் அம்மாங்கிறதும் நீங்கள் அண்ணிங்கிறதும் உங்கள் கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லையா? இது எல்லாத்தையும் வந்து ஐஸ்வர்யா வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. நீங்கள் 3 பேரும் கூட்டணி போடுறீங்களா? ஆனால் எத்தனை பேர் கூட்டணி போட்டாலும் இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்கவே முடியாது, ஏன்னா அது தடுக்கிற மாதிரி ஏற்கனவே சில பல காரியெல்லாம் செஞ்சுட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா அது மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து வேறு லெவலில் மாஸ் பண்ணாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். கார்த்தி வந்து எல்லா தந்திரத்தையும் முறியடித்து இந்த ஃபங்க்ஷன் வந்து கோலாகலமாக கொண்டாடுவாங்க.